ஹலோ எவ்ரி ஒன், திஸ் இஸ் த எபிசோட் 6 ஆஃப் எங்களோட வியட்நாம் ட்ரிப் சீரீஸ் தான். இந்த டேயில் நாங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ண போனது இந்த ஹோயன் வில்லேஜ் தான். ஸோ பிஃபோர் ஸ்டார்டிங் த வீடியோ, ஹோயன் வந்து எதுக்கு ஃபேமஸ்னு பார்த்தோன்னா, அங்கே இருக்கிற பில்டிங்ஸ் எல்லாமே ஒரு மாதிரி ஜாப்பனீஸ் ப்ளஸ் சைனீஸ் ஆர்கிடெக்சர் கலந்த மாதிரி இருக்கும். அண்ட் அதுக்கப்புறமா அங்கே மட்டுமே தச்சுத்தர ஒரு விதமான கஸ்டம் கிளாத்திங்ஸ் அண்ட் ஆஸ் ஃபார் அஸ் லேட்டன் லைட்ஸ். ஸோ இது எல்லாத்துக்குமே ஹோயன் ஃபேமஸ்னு கேள்விப்பட்டு தான் அங்கே போனோம். அண்ட் ஆஸ் யூஷுவல் சாப்பிட்டுட்டு சுற்றி பார்க்கலான்னு முடிவெடுத்து அங்கே இருக்க ஸ்ட்ரீட்ஸில் ஒரு பனானா பேன் கேக் வாங்கி எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு சுற்றி பார்க்க கிளம்பியாச்சு. நாங்கள் போன ஓல்ட் டவுன் மார்க்கெட்டில் இந்த பக்கம் திரும்பினாலுமே கண்ணுக்கு தெரியுற ரெண்டே விஷயம். ஒன்று ரொம்பவே ரியலிஸ்டிக்கான பெயிண்டிங்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள் அந்த வயர் பெயிண்டிங் ரியலாக இல்லை உண்மையாக அது பெயிண்டிங்கானு கண்டுபிடிக்கவே முடியல. அண்ட் த நெக்ஸ்ட் ஒன் இஸ் த லேட்டன் லைட்ஸ். எங்கே பார்த்தாலுமே அந்த லேட்டன் லைட்ஸ் தொங்கினே தான் இருக்கும். அதுக்கப்புறமா நாங்கள் போன இந்த லேட்டன் ரைட். ஸோ அதே லேட்டன் லைட்ஸை ஒரு போட் ஃபுல்லாக கட்டி ரிவரில் ரொம்ப தூரம் கூட்டு போய் ஒரு எண்டில் நிப்பாட்டி நம்ம கையில் ஒரு குட்டி லேட்டன் கொடுத்து நம்ம விஷயம் நினச்சிக்கிட்டே அந்த தண்ணியில் விட சொல்லுவாங்க. ஸோ இது அந்த ஊர் கல்ச்சர் போல். அப்புறமா அது எல்லாத்தையும் முடிச்சுட்டு தென் ஒரு குட்டி டின்னருக்கு அப்புறமா அந்த டேவை என் பண்ணியாச்சு.